இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஸ்டூபிட் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் எது பண்றதா இருந்தாலும் ஒரு மனைவியோட உதவி இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. இது அத்திமரோட பசங்க கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. கிர்ரா தலையில தேய்க்கிற தேங்காய் கொடுத்துருக்காண்டா எவனோ. அது தலையில தேய்க்கிறது இல்லடி. ஐயோ வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே. அவங்க வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்கு நிறைய விஷயம் கொடுக்குறாங்க. ஐ அக்செப்ட் இட். பட் யாருக்கு கொடுக்கணும்னு இருக்குல்ல. கொடுத்தவன மட்டும் நான் பார்க்கணும். அவன நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். ஏ வாவ் நீ ஆடு கர்மம் புடிச்சவன் கண்ணை வச்சு நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பத்தல செல்ல குட்டீஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் துரு கூட எப்போல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறனோ அப்போல்லாம் வந்து எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவனுடைய கிஃப்ட்டு வந்து அவன் கண்ணு முன்னாடியே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது இன்னும் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா இது அவனுக்கான டைம் இல்லையா. ஆக்சுவலாக அவனை பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வீட்டில் வேலை பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து வெளியே ஷூட்டிங் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன்னு நினச்சிட்டு நானாகவே ஒரு கண்டென்ட் கொடுத்துட்ருக்கேன் இல்லையா. இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணி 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 எனக்கு ரொம்ப டயர்டாகிடும். அண்ட் முக்கியமாக என்னோடய ஸ்கின்னுமே டல்லாயிரும். கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின் ரொட்டீனில் வந்துட்டு டெய்லி வந்து நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டடான ஸ்கின் கேர் பிராண்ட் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிவியா சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை, நான் டீனேஜ்லேருந்தே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதனாலன்னு கேட்டிங்களா, என்னோட ஸ்கின்னை வந்து சூப்பராக ஆகிடும். பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்ட் குவிக் ஃபிக்ஸ் ஃபார் எவ்ரி டே. இதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ஹெவியான ஃபீல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ வேலை பார்க்குறோம், இந்த வேலை பார்க்குறப்ப வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்லா லைட்டாக அப்படியே வந்துட்டு நான் ஸ்டிக்கியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம்ல, அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவியா தான். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்துட்டு சிம்பிளாக இருந்தாலும் இதில் எஃபெக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் ஆன லைக் விட்டமின் இ, ஜோஜோபா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து இன்ஸ்டன்ட் மாய்ஸ்சரைசர் அண்ட் வண்டர் ஃப்ரூட் க்ளோ தரும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இது வந்து ஜெல்லை விட வந்து பார்த்தீங்கன்னா 2 மடங்கு ஜாஸ்தியாக வந்து மாய்ஸ்சரைசர் இருக்குது. சூப்பரில். அண்ட் அது மட்டும் இல்லை, என்னோட ஸ்கின்னை வந்து 24 ஹவர்ஸுமே வந்துட்டு ஹைட்ரேட்டாக வச்சிருக்கு. அண்ட் பார்க்குறதுக்குமே பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த நிவியா சாஃப்ட் மாய்ஸ்சரைசர் வந்து வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா துருக்கு அந்த கிஃப்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அவனோட ரியாக்ஷன் என்ன, எப்படிலாம் பண்ணுறான், கோஆப்ரேட் பண்ணுறானா இல்லை கேமில் வச்சு அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணுறதுலேயே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறானா அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இல்லை இரு, இப்போ இல்லை, வெயிட் பண்ணு. இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கலாம். ஹாய் மை செல்ல குட்டீஸ், வெல்கம் டு mynawings யூடியூப் சேனல். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஸ்டூபிட் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம். என்னது நாத்தனார் கொடுத்த ட்ரெஸ் எனக்கு ஒரே நிமிஷம். ஐலாவோட ஃப்ராக்கை போட்டு நீ என்ன பண்ணுங்க. ஐலாவோட ஃப்ராக்லாம் கிடையாது, நாத்தனா வாங்கி கொடுத்தா என்னன்னா அக்கா ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு வீடியோ எதுவும் போக மாட்டீங்க, ஷூட்டிங்கும் போக மாட்டீங்க, எதுவும் போக மாட்டீங்க, சோத்துக்கு தண்டமா பூமிக்கு பாரமா தண்ட சோறு திருட்டு. அதனால இப்ப ரீசெண்டா பார்த்தேன் நீங்க வந்து நம்மளுடைய ஃபேமிலி தொழில் ஒன்று இருக்கு, ஒரு கயிறு கட்டி விட்டு அது மேல ஏறி நடங்க, அதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நான் அதுக்கு ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க கூப்பிட்டுட்டீங்க. நீ பிறந்தல இருந்தே இப்படிதானா இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி ஆயிருவியா? ஸோ வந்து துருவோட பர்த்டே vlog எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க அவனை. ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு அப்பாங்களுக்கும் இருக்கும்ல, அப்பா அம்மாக்களுக்கும் திமுரு. அதெல்லாம் அப்பா அம்மாவுக்கு சாரி சொல்லுங்க, என்ன திமுரு. அதை வந்து இப்போ நம்ம பையனுக்கு வந்துட்டு பயங்கர கிராண்டாக பண்ணணும், பொண்ணுக்கு கிராண்டாக பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு 10 வயசு வரைக்கும் தான் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண முடியும் பசங்களோடதோ பொண்ணுங்களோட பர்த்டேவோ. அதுக்கப்புறம் அதாவது என்னன்னா அதெல்லாம் ஓகே, அதாவது 1லேருந்து ஒரு 10 வயசு வந்து நம்ம கண்ட்ரோல் இருப்பாங்க. ஆனால் முக்கியமாக வந்து எனக்கு என்னமோ அவன் பர்த்டேயோட வந்து என்னன்னா நாங்கள் ரெடியாகி ஒரு ரிசப்ஷனுக்கு ரெடியாகிற மாதிரி ஒரு பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி இல்லை. ஆக்சுவலாக வந்து தீம் என்ன மேட்டர்னு செட் பண்ணல. ஏஜென்ட் டி அவனுக்கு 2 பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி தான் நம்ம இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு இப்போதான் ஏமாற்ற முடியும். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. ஏன்னா அங்கே ஃபுல்லாக நம்ம வந்து கெட்டப்லாம் போட்டு வந்ததும் உண்மையிலே ஸ்பைடர்மேன் வந்துட்டாரு, உண்மையிலே கேப்டன் போயிருக்கா அப்படின்னு நினச்சிட்டு ஹாய் அப்படிலாம் சொல்லிட்டு துரு வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். அது இப்போ வரைக்கும் ஸ்டில் சொல்லிக்கிட்டு இருக்கு. கேப்டன் அமெரிக்கா பர்த்டேக்கு வந்தார், ஸ்பைடர்மேன் பர்த்டே
பர்த்டேக்கு வந்து எங்க பாருங்க சும்மா. ஸோ அந்த மாதிரி அண்ட் வந்து இப்போ வந்து கேட்கலாம், இப்போ எங்க இருந்து உங்களுக்கு காசு வந்துச்சு? கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எங்க கிட்ட காசு இல்லை, ஒரு முளம் ஜூஸ் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லைன்னு சொன்னீங்க, இப்போலாம் எப்படி காசு வந்துச்சு? எப்படி நானே சொல்றேன், நீ ஏன்டா இப்படி பண்ற? ஜூஸ் வாங்க எங்க காசு வந்துச்சு அப்படின்னா, எஸ் இப்போ காசு இருக்கு, இப்போ காசு இல்லாமல இப்போ காசு இருக்கு. துரு பிறந்த பிறகுதான் எங்களுக்கு அதிர்ஷ்டம் பயங்கரமா இருக்கு. ஆனா இந்த குழந்தை வளர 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 இருக்கிற சொத்தை விட 15 மடங்கு பெருகும் ஐயா. இன்னொரு விஷயமும் சொல்லவா, கிரெடிட் கார்டு மாதம் 30,000 ரூபாய் மட்டுமே கட்ட வேண்டும். அது வந்து எமர்ஜென்சி பர்பஸ்க்காக எடுத்தது. அண்ட் வந்து நான் ஜென்ரலா சொல்றேன், துரு வந்த பிறகு லைஃபே டோட்டலா மாறிடுச்சு. ஸோ அதனால வந்துட்டு துருக்காக ஸ்பெண்ட் பண்றதுல என்ன இருக்கு அப்படின்றதுனால தான் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணோம். அண்ட் வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. சேர்த்து வச்சு என்ன பண்ண போறோம்? ஆமா, ஒன்னும் பண்ண போறது கிடையாது. இருக்கிற லைஃபை ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடணும். நாளைக்கு சோறுக்கு கஞ்சி இருக்கா, அது மட்டும் போதும். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. சரி, இப்போ என்ன vlog? ஆமா, இப்போ ஜெனரலா ஒரு பர்த்டே vlog வருது அப்படின்னா, துரு பர்த்டே vlog வருது அப்படின்னா அடுத்து தொடர்ந்து என்ன வரும்? துருவோட பர்த்டே gift. அந்த கிஃப்ட்டை இன்னைக்கு ஓபன் பண்ணி இந்த ஓபன் பண்ணலாமா? இருமா, அத கிஃப்ட் ஓபன் பண்ணி நீட்டா இருக்கிற வீட கந்தரகோலமா ஆக்க போறோம். அதுதான் இன்னைக்கான vlog. ஒரு நீட்டாவும் இல்ல, இந்த பக்கம் ஃபுல்லா அப்படி இருக்கா, அப்படியே வாங்க இந்த பக்கம் திரும்புங்க. இதோ பாருங்கள் அந்த நீட்னஸை, இதோ பாருங்கள் அந்த நீட்னஸை, அதோ பாருங்கள் அந்த நீட்னஸை. அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தை. ஒரு நீட்டாவும் இல்ல. பொண்ணு போயிட்டானே. ஆக்சுவலா நேத்து தான் பர்த்டே முடிஞ்சது. ஸோ காருக்குள்ள எல்லாத்தையும் வச்சிருக்கோம், போய் எடுத்துட்டு வரணும். எது பண்றதா இருந்தாலும் ஒரு மனைவியோட உதவி இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. இது அத்திமரோட பசங்க கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. குடுக்கறதெல்லாம் வந்து பெருசு பெருசா அடுக்கடுக்கா இருக்கு, ஆனா தூக்கும் போது வெயிட்டே இல்லப்பா. என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்டது. அட பாவிகளா டேய். அழகா இருக்கேனா? க்ளோஸ் பால், க்ளோஸ் பால். பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு தான் நிறைய கிஃப்ட் வரும்னு நினைச்சேன், பட் தேர்ட் பர்த்டே கூட ஓரளவுக்கு பண்ணியிருக்கான். நன்றி எல்லாருக்குமே. நன்றி. 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. பிரிச்சு பார்க்கும்போது தெரியும் என்னென்ன எவ்வளோ காமெடி போட்டு வச்சிருக்காங்க உள்ள. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், டேய் தெரியும்டா, போன வருஷம் நான் கொடுத்தேன்டா அந்த குழந்தைக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏமாத்துறவனை விட ஏமாறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேப்பா. என் நண்பன் முத ஒரு கிஃப்ட் கொடுத்தான், கேப்டன் அமெரிக்கா. அதவே 2 ஆக்கிட்டான். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பொருள் வாங்கினாலும் அவ்வளோதான் கிழிஞ்சிரும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு கனமான கெத்தான. ஆமா, கிஃப்ட் தான். இப்போ யாரோ உள்ள 4-5 செங்கக்கல் வச்சு கொடுக்குறாங்க. உட்காந்துக்கோ. என்ன கிஃப்ட் வேணும் உனக்கு? இது ஓபன் பண்ணலாமா? யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தா துரு ஃப்ரம் செல்லா. ஓ, செல்லா அக்காவோட ஃபர்ஸ்ட் கிஃப்டா? ஓகே. என்னதுப்பா இது? என்னது இது? டாய்ஸா? ஓபன் பண்ண, நல்லா ஓபன் பண்ணு. அச்சோ, மறுபடியும் காரா? ஐயோ, மீண்டும் மீண்டுமா? இந்த கிஃப்ட் ஓபன் எனக்கே சந்தோஷமா இருக்கு. வாவ், எனக்குல ஜாலியா தான். செல்லா அக்கா, थैंक यू. டோராமேன். நெக்ஸ்ட் துரு எது துரு நெக்ஸ்ட் எது ஓபன் பண்ணனும்? இதுவா? யார் கொடுத்தா? அக்கா, மிஸ்டர் பிரேம். எங்களோட ஸ்டைல். ஆக்சுவலா வந்து gift இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி, போன பர்த்டே விட. ஏன்னா சாருக்கு எங்களுக்கு கொஞ்சம் வந்துருச்சு. மாமே மஞ்சள் கிட்ட மொய் வாங்காம எப்படி பொழப்பு நடத்துறது? ஏன்டா இது ஒரு தொழிலாவே பண்ணுவேடா? மொய்யா வந்துருச்சு. மொய்யா வந்தது. ஆமா, மொய் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்தது, ஒரு 10,000 வந்திருக்கும். ஏய் என்னடா நான் சொல்லல, அவன் நம்மளுடைய இனம். பாத்தீங்களா? சரவணா ஸ்டோர். வாவ், ஏய் சரவணா ஸ்டோர் தான் உண்மையிலே. சரவணா ஸ்டோர். பட் ஏய் ஆமா, நம்மளுக்கு வேலையும் பார்த்துட்டு அந்த சைமல்டேனியஸா வாங்கலாம். ஏய் அது பிக்சர் ஒரு நிமிஷம், இது என்ன? வாட் இஸ் தட்? ஹார்ஸ் இல்ல, யூனிகார்ன். அடுத்து என்னது? தேங்க்ஸ் பிரேம். பாய். அதாவது இது மொட்டை கடுதாசி. ஏய் வாவ், இது சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பர், நைஸ்.
நெக்ஸ்ட் என்னது? ஓ சூப்பர்ப்பா, எனக்கும் அதுதான்ப்பா கண்ணா இருந்துச்சு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க, சரத்து கார்த்தி. அப்படியா? ஓகே, தேங்க் யூ சரத் அண்ணா சொல்லிடு. இது என்னதுப்பா இது? தெரியலையே. பென்னா? பால் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ சொல்லு. பாலோட ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ சொல்லிடு. பென்சில் கொடுத்துருக்காங்க. நல்லா படிக்கட்டும், நல்லா எழுதட்டும், படிச்ச பையனா எங்கள மாதிரி வர வேண்டாம். கலர் பென்சில், கிரையான். ஏய் இங்க பாரு, லாஸ்டா வச்சிருக்கான் பாத்தியா? கன் வச்சிருக்கான். கர்மா புடிச்சவன் கன்னை வச்சு இவன் ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பான். எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க 10 ஃப்ரெண்ட்ஸ்ல ஒன்னொன்னு ஷேரிங். ஏய் நான் பென்சில் வாங்கிக்கிறேன்டி, ஏய் நான் பெயிண்ட் டி, ஏய் நான் ஸ்கெட்ச் டி அப்படிட்டு எல்லாம் டிடியா இருக்கே. ஆமாடி, ஏன்னா வந்தவங்க ஓபன் பண்ற இரு. Thank you. ஏய் புல்லட்டோட கொடுத்து தொலைச்சிருக்காங்க. இத கொடுக்க மாட்டேன் நான். ஏயா கத்துற? என்னடா பண்ணி வச்சிருக்கானுங்க அவனுங்க? ஏடா இதெல்லாம் என்ன இது? பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். கொடுத்தவனை மட்டும் நான் பார்க்கணும். அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். இது நான் பண்ணது எனக்கே பண்றானுங்க. பயந்துட்டேன் நான், உள்ள ஏதோ இருக்கு அப்படின்னு எடுத்தேன். ஐயோ துப்பாக்கி அப்படியே வச்சிடலாம். ஓகே அப்படியே வச்சிடலாம். இது இந்த இது டிஸ்ப்ளே மட்டும். அடுத்த gift பார்த்து யூஸ் பண்ணலாம். ஓகே அடுத்த gift அந்த பக்கம் வச்சுக்கோ. நான் பிரிக்கிறேன். என்னப்பா முகம் எல்லாம் வாடி போச்சு? லூப்ரிகேட்டிங் ஆயிலா? எனக்கு புரியலையே. ஏன் பண்ண வேலைன்னு தெரியலையே. ஏனே இப்படி அனுப்புறிய? இது என்னல அனுப்புறிய? எவ்வளவு பெருசா அனுப்பி விட்டுருக்கீங்க? யாருக்கோ எதுக்கோ ப்ரமோஷன் காயில் வந்திருக்கும். அதாக ப்ரமோட் பண்ணி நம்ம கிட்ட ப்ரமோஷன் கொடுத்துட்டாரு போல இருக்கு. இறா தலையில தேய்க்கிற தேங்காய் கொடுத்துருக்காண்டா எவனோ. அது தலையில தேய்க்கிறது இல்லடி. ஐயோ வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே. டாய்ஸ் ஆனா பாக்ஸ் தெரியல, யார் அதை கொடுத்ததுன்னு தெரியல. துரு வெயிட் பண்ணு. இங்க பாருடா, உங்க அத்தா வாங்கிட்டு வந்த gift இது. வினோத். தேங்க் யூ வினோத். ஓபன் பண்ணு. அவர் பெரிய ட்ரம்ஸ் பிளேயர், அதனால ட்ரம்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு வினோத். ஓ வினோத், கூட்டணி குந்தன் வினோத். ஆமா, ஆக்சுவலா அவனோட பொம்மையை கொடுத்துறான்னு நினைக்கிறேன் அந்த gift. அப்பா இது யார் தெரியுமா கொடுத்தா? மாகாப்பா அண்ட் ஃபேமிலி. சூசன் அவங்க. வா ஆன்சோ டார்லிங் சொல்லு. ஏமி டார்லிங். ஏமி டார்லிங் சொல்லு. ஏமி டார்லிங். ஐயோ என்ன எல்லா நெக்லஸ் சுட்டுட்டே ஆனா எல்லாருமே இப்படி வாங்கி கொடுத்தா டேய் செத்தோம்டா நம்ம. மறுபடியுமா? தேங்க் யூ மாகாப்பா சொல்லு. தேங்க் யூ தப்பா தான் சொல்றேன். ஏ வாவ் துரு, இது சூப்பரா இருக்கும். நீ ஆடு. நீ இந்த மாதிரி ஆடு, திரும்பி ஆடு. தேவா கொடுத்தது. தேவா கொடுத்ததா? தேவா கொடுத்த gift. தேவா எனக்கு ஞாபகம். ஏய் தேவாவோட gift இது துரு, தேவாவோட gift. ஐயோ ஆக்சுவலா அவ வந்துட்டு இவளுக்கு பிடிச்சத கரெக்ட்டா வாங்கிட்டு வந்திருக்கா. இரு. யார்ப்பா இது? வாவ் பரவாயில்ல. இந்த ஹல்க்கு வந்து எங்க வீட்ல சாப்பாடுலாம் போட்டு உண்மையில ஹல்க் மாதிரி நாங்க நெக்ஸ்ட் இயர் காமிக்கிறோம். இது யார் துரு? ஹல்க் பிரசாத். ஹல்க்னு மட்டும் சொல்லு. ஹல்க். ஓகே தேங்க் யூ தேவா சொல்லு. தேங்க் யூ தேவா சொல்லு. சரத்துக்கு 2 gift கொடுத்துருக்காங்களா? பிச்சேடா வந்து ஸ்கூல் பேக் கொடுத்துருக்கு. ஸ்கூல் பேக், அதாவது அவன் ஃப்ரெண்ட்ஸ் என்னடானா கலர் பென்சில் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. இங்க வந்து ஸ்கூல் பேக் வந்திருக்கு, எல்லாத்தையும் உள்ள வச்சு இவன் ஸ்கூலுக்கு எடுத்து போறதுக்கு. பாரு நவீன கொசுவை கொல்லும் நவீன.
கொசுவை கொல்லும் நவீன மிஷின். எஸ் நான் பிச்சு தரேன். மத்த கிஃப்ட்ல பிரிக்கலாம். அடுத்த கிஃப்ட் எடு. தடங்களுக்கு வருந்துகிறோம். எஸ். ஏன் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது மைக்கோட ரிசீவருக்கு ஆஃப் ஆயிருக்கு. இங்க யாருமே சொல்லாம அப்படியே பேசிட்டே இருந்திருக்கோம். அதனால நிறைய விஷயம் இது பண்ண முடியல. அண்ட் வந்து மெயினா ஒரு கிஃப்ட் வந்துட்டு எனக்கு பிடிச்ச கிஃப்ட். அந்த கிஃப்ட் இங்க இதை இப்படி கையில வச்சுட்டு இருக்கும்போதே மைக் ஆஃப் ஆயிடுச்சு. டோட்டலா நாங்க பேசினது எதுவுமே வந்துட்டு ரெக்கார்ட் ஆகல ஆடியோல. ஸோ அதனால மறுபடியும் பேசுறோம். இது வந்து மாக்காப்பா அவங்க ஃபேமிலில இருந்து கொடுத்தா எக்ஸ்ட்ரா புல்லட். எக்ஸ்ட்ரா புல்லட் இல்ல? ஆமா எக்ஸ்ட்ரா புல்லட். அதான் கன்னும் கொடுத்து எக்ஸ்ட்ரா புல்லட். இனிமே வீட்ல எவன் வந்தாலும் சுட்டு சுட்டு தள்ளுவோம். அந்த மாதிரி பேரை மறந்துட்டாங்க. ஏன்னா வந்துட்டு பிரிக்கும் போது பேரை பார்த்தோம். இது வந்து தானோஸோட கை. ஆனா நந்தினி ஜான்சினாவோட கைன்ற கை கிடையாது. இது ராசிக்கல் பார்க்கும் நேரம் இது. அதாவது இந்த கல் வந்து பாத்தீங்கன்னா அன்பான நேயர்களே, மீனம் ராசி நேயர்கள் கனக புஷ்பராகத்தை போட்டு விட்டால் வாழ்க்கையில் ஓஹோ என்று வருவீர்கள். கர்ம கர்மா என்ன இப்படி நாறுது? அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களே, இந்த கல்லை இப்படி போட்டு விட்டால் இந்த மாதிரி ஒரு குட்டி சாத்தான் வந்து விடுவாங்க. அஜய் ஆனந்தி அவங்க கொடுத்தது. அதாவது போன வாட்டி அவங்க கொடுத்த கிஃப்ட் எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அது எப்படி செட் பண்ணு எப்படி விளையாடு. அதை வச்சுதான் அப்பெல்லாம் சோறே ஊட்டினேன். ஆக்சுவலா வந்து அது காலில் ஏறி போயிட்டு அப்படியே வரணும். ஆனா ஒரு வயசுல கொடுத்துட்டா. 4 வயசுல விளையாட வேண்டியதை நான் அதை கொஞ்சம் பிரைவேட்டா அதை எப்படி க்ளோஸ் பண்றதுன்னு இப்போ வரைக்கும் தெரியுமா? தெரியாது. அப்படியே தான் நிக்க வச்சிருக்கேன். ஆமா இவளுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு? அதே மாதிரி இப்ப இந்த பொருள் அவங்க வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்கு நிறைய விஷயம் கொடுக்குறாங்க. ஐ அக்செப்ட் இட். பட் யாருக்கு கொடுக்கணும்னு இருக்குல்ல. எக்ஸ்கியூஸ் மீ, திஸ் இஸ் நாட் மை கிஃப்ட். திஸ் இஸ் துருவன் கிஃப்ட். யார் கொடுத்தாங்க தெரியுமா? அஜய் ஆனந்தி. சொல்லு. அஜய் ஆனந்தி. Thank you சொல்லு. Thank you ஆண்டி சொல்லு. Thank you ஆண்டி. இந்த கார் யார் கொடுத்தா? அண்ணா. அண்ணா இல்ல ஆண்டி. ரேஸ்மா. ரேஸ்மா. சொல்லு. ரேஸ்மா thank you சொல்லு. Thank you. இது வந்துட்டு ரோஃபா மேம் கொடுத்தது. சோ thank you ரோஃபா மேம் சொல்லு. Thank you guys. Thank you guys. Thank you பிரதிமா மேம் சொல்லு. ரோஃபா மிஸ். பிரதிமா மேம் மிஸ். இது பர்టిక్యులரா இது யார் கொடுத்தாங்கன்னு தெரியும். ஜாக் அண்ட் ரோஷினி. இது ஓபன் பண்ணுவோமா? ஓகே இது ஓபன் பண்ணுவோமா? இந்த பாக்ஸ் ஏன் சைலண்டாவே இருக்கு அப்படினா இது வந்துட்டு நாங்க சொல்லி வாங்குன gift. அதான் அவன் கேட்டான் என்ன giftரா வேணும் அப்படினு. அப்ப நான் இது வேணும்டா. எனக்கு இதுதான்டா வேணும். பரவாயில்லை. ஏனா இது இவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனால சொன்னது. அப்படியே பாத்துட்டீங்களா? நல்லா இருக்குல்ல? என்ன செட் பண்ணனும் எல்லாத்தையும். செட் பண்ணுங்க. நந்தினி பயங்கரமா இருக்காங்க. இந்த சைக்கிளோட இமேஜ் வந்துட்டு செட் பண்ண பிறகு நானே போட்டோ எடுத்து இந்த வீடியோல அட்டாச் பண்றேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தட்டி பை. Thank you.